டாபிக் பை cyclic process and non-cyclic process. Again good evening பை எல்லாருக்குமே. சஞ்சய் புதுசாக வந்து குட் ஈவினிங் பை. அப்புறம் சாந்தினி, ஜோஷ்வா, அன்புச்செல்வன் குட் ஈவினிங் பை எல்லாருக்குமே. குட் ஈவினிங் சார். ரைட் பை. cyclic process good evening sir. good evening பை. good evening பை. cyclic process and non-cyclic process, reversible and irreversible, heat engine, refrigerator, Carnot engine. இன்னும் நமக்கு ரிமைனிங் இருக்கிறது இவ்வளோ தான் இருக்குது. சரிங்க சார், சைக்ளிக் ப்ராசஸ் கற்றுக் கொடுங்க. சைக்ளிக் ப்ராசஸ் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க, உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச கொஷின் தான் அது. சைக்ளிக் ப்ராசஸ்னால் என்னங்க சார்? விக்கும் பிக்கும் நம்ம கிராஃப் ட்ரா பண்ணுறோம். இந்த கிராஃபோட பேர் என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த கிராஃபோட பேர் பிவி கிராஃப். ஆக்சுவலாக ஒரு ப்ராசஸ் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் புள்ளி வச்சுருக்கேன்னா ஏன்ற ஒரு பாயிண்டில் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே இனிஷியல் இன்டர்னல் எனர்ஜி யூஐ. அந்த ப்ராசஸ் அங்கேருந்து பி வழியாக பிக்கு போயிடுது, திரும்ப பியிலிருந்து சிக்கு வந்துடுது, திரும்ப சியிலிருந்து டி போயிட்டு அகைன் டியிலிருந்து ஏ வந்துடுது. எங்கே ஆரம்பிச்சுதோ அங்கேயே முடியுது. அதனால தான் இதுக்கு பேர் சைக்ளிக் ப்ராசஸ். அந்த இடத்துல இன்டர்னல் எனர்ஜி யூஎஃப் முடிஞ்ச பிறகு சார் அப்போ யூஐயும் யூஎஃப்பும் ஈக்குவலா சார்? இந்த பாயிண்ட் தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். சைக்ளிக் ப்ராசஸில் இன்டர்னல் எனர்ஜி மாறாது சார். நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா டெல்யூ ஜீரோ தானே. நீ என்ன யோசிச்சேன்னா அதான் யோசிச்சிருப்ப. டெல்யூ ஈக்குவல் டு யூஎஃப் மைனஸ் யூஐன்னு யோசிச்சிருப்ப. ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கிறதுனால ஜீரோ. அப்போது எங்கே ஆரம்பித்து அங்கேயே முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கு பேர் சைக்ளிக் ப்ராசஸ். சைக்ளிக் ப்ராசஸ் ரைட்டாப்பா? உனக்கு தெரியும் சைக்ளிக்ன்ற வேர்டுக்கான மீனிங். சைக்ளிக் பயாலஜிலாம் கூட படிச்சிருப்பீங்க. எங்கே ஆரம்பிச்சதோ திரும்ப அங்கேயே வந்து வேறு வழியாக போயிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு பேர் தான் சைக்ளிக் ப்ராசஸ். ரைட்டா? நான் சைக்ளிக் ப்ராசஸ்னால் அந்த மாதிரி வரக்கூடாது. சரி இப்போ இது என்ன கிராஃப்? இது பிவி கிராஃப். அப்போது இதுக்கு ஏரியா கேல்குலேட் பண்ணால் அந்த ஏரியாவோட ஆன்சர் என்னடா? ஒர்க் டன். இப்போ இந்த இடத்துல ஏரியாவுக்கு என்ன ஃபார்முலா? எல் இன்ட்டு பி இதான் ஏரியா. அப்போது தட் இஸ் கால்ட் இஸ் ஒர்க்கு. ஆமாம், இந்த சைக்கிள் கிளாக் வைஸில் வரதா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த சைக்கிள் எப்படி இருக்குது? கிளாக் வைஸில் வரதா இருக்குது. கிளாக் வைஸில் வரதுனால இந்த ஒர்க்குக்கு ஆன்சர் ரெண்டு. இப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆன்சர் இருக்கும். ஒரு ஆப்ஷன் ஏ ப்ளஸ் 300 ஜூல், ஆப்ஷன் பி மைனஸ் 300 ஜூல், ஆப்ஷன் சி 150 ஜூலு, ஆப்ஷன் டி 250 ஜூலு, ஏதோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 300 தான் ஆன்சர். இந்த கொஷினுக்கு ஆப்ஷன் ஏவா ஆப்ஷன் பியா சொல்லுங்கள் பார்க்கும். சொல்லுங்கள் பாய். இந்த கொஷினுக்கு இந்த சைக்கிள் வந்து கிளாக் வைஸில் போகுது. கிளாக் வைஸில் போனால் ஒர்க் டன் பாசிட்டிவ்னு சொன்னா நெகட்டிவ்னு சொன்னா? ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏ பா பாசிட்டிவ். ஒர்க் டன் பாசிட்டிவ். நல்லா கற்றுக்குங்கடா. கிளாக் வைஸாக இருந்ததுன்னா ஒர்க் டன் பாசிட்டிவ். ரைட்டா? அப்போ திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல தான் நீங்கள் பெருசாக தப்பு பண்ணுவீங்க. ஆன்சர் கிடச்சிரும், 300 கிடச்சிரும். ப்ளஸ் 300 மைனஸ் 300 ஒரு குழப்பம் வரும். அப்போது ஒர்க் டன் பாசிட்டிவ் when the cycle is clockwise. அந்த சைக்கிள் கிளாக் வைஸில் நடந்தது அப்படின்னா பாசிட்டிவ்னு நீங்கள் கொடுக்கணும். அதே ஆன்டி கிளாக் வைஸில் நடந்ததுன்னா நெகட்டிவ்னு கொடுக்கணும். ஒர்க் டன் இஸ் நெகட்டிவ் வென் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். உனக்கு கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ரைட்டா? கிளாக் வைஸ் அப்படியே 1 2 3 4 இப்படி போனால் கிளாக் வைஸ் டைரக்ஷன். அப்படியே ஆப்போசிட்டில் வந்தது அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். ரைட்டா? ரைட் பை. இந்த மாதிரி சம்மெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். கவனமாக கவனி பை. இது வந்து ஒரு பிவி கிராஃப். பிவி கிராஃபில் இந்த இடம் 1, இந்த இடம் 2, இந்த இடம் 3, இந்த இடம் 4, இந்த இடம் 5, இந்த இடம் 6ன்னு வச்சுக்கோங்க. அகைன் 1 2 3ன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஒரு புரிய வைக்கிறதுக்காக 2ல் ஆரம்பித்து ஒரு நிமிஷம் பை. 2ல் ஆரம்பித்து இந்த 2க்கு வரைக்கும் போயிட்டு அகைன் இந்த 5க்கு வந்து முடிஞ்சுது. இப்படி ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டா? இப்போ எப்படி வருதுன்னா சைக்கிள் இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டைரக்ஷன் வந்து இப்படி இருக்குது. இது ஏ, இது பி, இது சி, இது டி. என் கேள்வி என்னென்னா இதோட ஒர்க் டன் என்னன்றது ஆன்சர். இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணால் முதல்ல அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரை நீங்கள் பார்த்துக்கணும். சார் இது வந்து ஒரு ரெக்டாங்கிள், அப்போது இது வந்து எல் இன்ட்டு பி, இது எல் இது பின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏரியா முதல்ல நான் கேல்குலேட் பண்ணணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்பை. நீங்கள் நம்ம பேப்பரில் நேற்றே நான் மார்க் பண்ணி அனுப்பிச்சிட்டேன், உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. இன்னும் ப்ளஸ் மைனஸ் தான் என்ன தெரியாது. இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, அதை சால்வ் பண்ணி பார்த்துருங்க. ஏரியா வந்து எல் இன்ட்டு பி. எல் எவ்வளோடா? எல் இந்த இடம்னு வச்சுக்கோங்களேன். 2ன்னு எடுத்துக்கலாமா? நான் போட்டிருக்கிற எல் இந்த இடம் தான் போட்டிருக்கேன். அது எல்லா இருக்கலாம், பிஆர் இருக்கலாம். 2 - 0 2
பி வந்து 5 - 2 3. அப்படி புரியலனா இது ஒன்று இது ஒன்று இது ஒன்று, அப்போ 3, அதனால 6. ஒர்க்குன்றதுனால இது 6 ஜூல் தெரிஞ்சு போச்சு, 6 ஜூல். உங்கள் ஆப்ஷனில் ப்ளஸ் 6 ஜூல்னு ஒரு ஆன்சர் இருக்குது, -6 ஜூல்னு ஒரு ஆன்சர் இருக்குது. உன்னோட ஆன்சர் எதுவாக இருக்கும்? -6 ஜூலாக இருக்கும். அப்போ ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் டேக்கனஸ் நெகட்டிவ்ன்றதை நீங்கள் கவனமாக கற்றுக்கணும். ரைட்டா? இவ்வளோ தான் கிளாக் வைஸ் சரி சைக்ளிக் ப்ராசஸ். அப்போ நான் சைக்ளிக் ப்ராசஸ் என்னவா சார் இருக்கும்? ஆரம்பித்த இடத்துக்கே திருப்பி வரலன்னா அது நான் சைக்ளிக் ப்ராசஸ். ஆரம்பித்த இடத்துக்கே திருப்பி, இது உங்கள் வீடு ஏ, அங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிற, அங்கேருந்து வேறு ஒரு ஷாப் போகிறீங்க, அங்கேருந்து திரும்ப வேறு ஒரு எங்கேயோ போகிறீங்க, திரும்ப அகைன் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்க. இது வந்து சைக்ளிக் ப்ராசஸ். அதே வழியில் வரணும், எந்த வழியாக நீங்கள் போனீங்களோ அதே வழியாக திரும்பி வரணும். இப்போது வீட்டிலேருந்து கிளம்புற, எங்கேயோ காணாமல் போயிடுற, முடிஞ்சு போச்சு. இது ஏ ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, பி எண்டிங் பாயிண்ட். ஆரம்பித்த இடத்துக்கே திருப்பி ஒரு நாள் போய் சேர முடியல அப்படின்னா இதுக்கு பேர் நான் சைக்ளிக் ப்ராசஸ். அப்போது ஒரு பிவி கிராஃப் ட்ரா பண்ணுறோம். பிவி கிராஃபில் இந்த இடத்துல இனிஷியலாக ஏன்ற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறேன், இங்கே இருக்குது. இப்போது அங்கேருந்து இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ப்ராசஸ், ஏதோ ஒரு ஹீட்டிங் ப்ராசஸாக இருக்கலாம், இல்லை ப்ரெஷரோ வால்யூமோ ஏதோ ஒன்று சேஞ்ச் ஆகுது, ஏதோ ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் பியோட நிறைவடைந்து விடுகிறது அப்படின்னா முடிஞ்சிருதுன்னு அர்த்தம். சைக்கிளோட டைரக்ஷன் இப்படி இருக்குது, இந்த டைரக்ஷன் இருக்குது. இந்த டைரக்ஷனாக உனக்கு தெரியும், ஆன்டி கிளாக் ஏசிடபிள்யூன்னு தெரியும் உனக்கு, ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். சரி, இதில் எப்படி சம் கேட்பாங்க? இதுலேயும் டயக்ராம் கொடுத்துருவாங்க. டயக்ராமில் இங்கே பாரு, இது வந்து ஒரு செமி சர்க்கிள்னு வச்சுக்கலாமா? கரெக்டாக சொன்னால் செமி சர்க்கிள், இது செமி சர்க்கிள். அப்போது செமி சர்க்கிளோட ஏரியா வந்து πr²/2ன்னு வச்சுக்கலாமா? ஏரியா வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சர்க்கிளுக்கு πr², பாதி வந்து πr²/2. அப்போது இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா -πr²/2 +πr²/2? டக்குன்னு சொல்லு. -πr²/2. ஏன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஏரியான்றது உனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ஷேடட் ஏரியா தான், ஷேடட் பிளேஸ் தான் ஏரியா. இந்த இடத்துல ஷேட் பண்ணியிருக்கல பார்த்தீங்களா, அதுதான் ஏரியா. அப்போது அந்த ஏரியா அது எப்படி வேணாலும் கண்டுபிடிங்க. ஸ்கொயராக இருந்தால் L/B போடுங்க, ரெக்டாங்கிளாக இருந்தால் L/B போடுங்க, சர்க்கிளாக இருந்தால் πr² போடுங்க, ட்ரப்பீசியமாக இருந்தால் ஸ்கொயரு மேலே ட்ரையாங்கிள், எப்படியாவது ஏரியா கண்டுபிடிச்சிருங்க. ஏரியா உனக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த ஏரியா அந்த ஸ்ட்ரக்சரை பார்க்கும் பொழுது கிளாக் வைஸில் ப்ராசஸ் நடந்திருக்கா, ஆன்டி கிளாக் வைஸில் நடந்திருக்கான்றது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஒரு வேளை கிளாக் வைஸில் நடந்திருந்ததுன்னா உங்கள் ஆன்சரில் ப்ளஸ்ஸு போட்டுக்கோங்க, ஆன்டி கிளாக் வைஸில் நடந்ததுன்னா மைனஸ் போட்டுக்கோங்க. ஆரம்பித்த இடத்துக்கே திருப்பி வரலன்னா அது நான் சைக்ளிக் ப்ராசஸ். ஆரம்பித்த இடத்துக்கே திருப்பி வந்துருச்சுன்னா சைக்ளிக் ப்ராசஸ். சார் சைக்ளிக் ப்ராசஸில் ΔU 0 சார். ஏன்னா UI = UFன்னு கவனமாக கற்றுக்கணும். ரைட்டா? நான் ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன், அப்படி ரொம்ப ஷார்ப்பாக காதில் வாங்க. இப்போ நான் பேச போகிறது சைக்ளிக் தான், அகைன் பேச போகிறேன். நான் சைக்ளிக் அவ்வளோதான். நான் சைக்ளிக் ஆரம்பிச்ச இடத்துல முடியாது, ஏரியா கண்டுபிடிங்க, அதான் ஒர்க்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அந்த சைக்கிளை வச்சு பார்த்துக்கோங்க. கிளாக் வைஸாக இருந்தால் பாசிட்டிவ், ஆன்டி கிளாக் வைஸ் நெகட்டிவ். ஓகே, சைக்ளிக் ப்ராசஸில் ΔU வந்து 0ன்னு சொல்லிட்டீங்களே சார். ஆமாண்டா. ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் என்ன சார் சொல்லுது? ΔQ = ΔU + ΔWன்னு நேற்று கற்றுக் கொடுத்தேன். அப்போ ΔU வந்து 0வா சார்? ஆமாண்டா. அதனால் ΔQ = ΔWவா? அப்போது நான் கொடுத்த டோட்டல் ஹீட் எனர்ஜியும் ஒர்க்காக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு ப்ராசஸ் உங்களுக்கு சொன்னேன், யோசிக்காமல் டக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு ப்ராசஸ் முன்னாடியே சொல்லிட்டேன் நான். ΔQ = ΔWன்னு ஒரு ப்ராசஸ் உங்கள்கிட்ட நேற்று சொன்னேன் நான். என்ன ப்ராசஸ்? யோசிக்காமல் சொல்லுங்கடா. ஏய், அடியபேட்டிக்கில் தான் வந்து ΔQ = ΔWன்னு வந்துச்சா? அங்கே ΔQ = 0ன்னு தானடா சொன்னேன். ஐசோதெர்மல் ப்ராசஸில் என்னப்பா கான்ஸ்டன்ட்டு? யாரா டக்குன்னு சொல்லுங்கள். டெம்பரேச்சர் கான்ஸ்டன்ட். அதனால் ΔT 0வாடா? ஆமாம். ΔTயும் ΔUவும் டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல்னு நேற்று நான் சொன்னேன். யாருமே போய் திருப்பி நீ பார்க்கல. இது எவ்வளோ மோசமான விஷயம் தெரியுமா? அது நீ கண்டிப்பாக தப்பு பண்ணுற. ஒரு ரிவிஷன் கூட உனக்கு அரை மணி நேரம் டைம் இல்லாமல் நீ என்ன கிளிக்கிறேன்னு எனக்கு தெரில. வேகமாக பேசக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு நேரம் நினைக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன கொஸ்டின் பதில் சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு தெரியுமா, ஐசோதெர்மல் ப்ராசஸும் சைக்ளிக் ப்ராசஸும் கிட்டத்தட்ட சேம் ஆன்சர் தான் வரும். ΔT இஸ் ப்ரப்போர்ஷனல் டு ΔU. நான் நேற்றே கவனமாக கற்றுக் கொடுத்துருந்தேன் அது உனக்கு. அப்போ ΔU 0ன்னா அதனால் ΔTயும் 0டான்னு உங்கள்கிட்ட நான் சொன்னேன். ΔT 0வாக இருந்தது, ΔT 0வானா ΔU 0 ஆகிடும். அப்போது ஐசோதெர்மல் ப்ராசஸும் ΔQ = ΔW. நான் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி கொடுக்குறேனோ அதே தான் இங்கே ஒர்க்காக கன்வெர்ட் ஆகும். அப்போ சைக்ளிக் ப்ராசஸ்லேயும் ΔQ = ΔW, ஐசோதெர்மல்லையும் ΔQ = ΔW. நான் நேற்றே சொன்னேன்டா ஐசோதெர்மல் ஸ்லோ ப்ராசஸ்ன்னு சொன்னேன். உங்களுக்கு தெரியுமா, சைக்ளிக்கும் ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் தான்.
அதனால தான் சைக்ளிக்கும் ஐசோதெர்மலும் நியூமரிக்கலி ஈக்குவலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேமாக இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். ரெண்டு பேருமே ஸ்லோ ப்ராசஸ். ரைட்டாப்ப? ஸோ நல்லா கற்றுக்கோங்க. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், எப்போ கேட்டாலும் சொல்லணும், டெல் யூ இஸ் ப்ரப்போர்ஷனல் டு டெல் டி. ஏன்னா கீழே விறகெடுத்து வச்சாதானடா தண்ணி சூடாகும். விறகெடுத்து வைக்கிறது டெல் டி, தண்ணி சூடாகிறது டெல் யூ. எவ்வளோ விறகு வச்சு பற்ற வைக்கிறீங்களோ அவ்வளோ தண்ணி சூடாகும். அப்போ எவ்வளோ ஹீட் எனர்ஜி, எவ்வளோ டெம்பரேச்சர் நீங்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோ இன்டர்னல் எனர்ஜி அதிகமாகும். புரியுதா? அப்போ டெல் யூ ஜீரோனால் டெல் டியும் ஜீரோ. ரைட்? ஸோ சைக்ளிக் அண்ட் நான் சைக்ளிக் ரொம்ப சூப்பராக கற்றுக்கிட்டீங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம போக போகிறது ரிவர்சிபிள் அண்ட் இர்ரிவர்சிபிள். சூப்பராக கற்றுக்க போகிறீங்க. ரிவர்சிபிள் அண்ட் இர்ரிவர்சிபிள். ரிவர்சிபிள் அண்ட் இர்ரிவர்சிபிள். சொல்ல சார், அந்த சைக்ளிக் ப்ராசஸ்ல வந்து விஐயும் விஎஃப்பும் சேம் பாயிண்ட் தானே சார்? யூஐயும் யூஎஃப்பும் சைக்ளிக்ல. அப்போ வால்யூம் சார்? வால்யூம் தான் சேஞ்ச் ஆகிருக்கே, இவ்வளோ மாறி இருக்குல்ல. ப்ராசஸ் பாரு, ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துருச்சு இல்லை? ஆமாம் சார். ப்ராசஸ் வந்து ஒரு வால்யூம், இப்போ இங்கே பாரு, இங்கே இருக்கிற 2ன்ற வால்யூமில் ஸ்டார்டிங்கில் இருந்திருக்கு, கரெக்டா? ஆமாம் சார். அங்கேருந்து 5 போயிருக்கு, அகைன் 5லேருந்து 2 வந்திருக்கு. வால்யூமும் மாறலை, ஆனால் அந்த ப்ராசஸில் வால்யூம் மாறி இருக்கு, அவ்வளோதான். 2லேருந்து 5க்கு போயிட்டு 5லேருந்து 2க்கு வந்திருக்கு. ஏறி இறங்கி ஒரிஜினலுக்கு அவங்க வீட்டுக்கு திரும்ப வந்துருச்சு. வீட்டுக்கு வரும்போது வால்யூம் எப்படி மாறும்? ரைட்டா? 5லேருந்து 2ஆ மாறும். 2ஆ வந்துடுது, அவ்வளோதான். வால்யூம் அதே இடத்துல தான் நிற்கும் வந்து. ஓகே ரைட். ஸோ அடுத்தது ரிவர்சிபிள் அண்ட் இரிவர்சிபிள் ப்ராசஸ். ஒன்றுமே இல்லைடா, அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரிவர்சிபிள் ப்ராசஸ், இங்கேருந்து பி போச்சு அப்படின்னா ஒரு ப்ராசஸ் நடக்குதுடா, ஒரு வாட்டர் பாயில் ஆகுது, இல்லை ஒரு கேஸ் ஹீட் ஆகுது அப்படின்னா ஏலேருந்து பி போகுது. இதான் அந்த வழின்னு வச்சுக்கோங்களேன். பி போயிட்டு பிக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அதே வழியாக திரும்ப ஏக்கே வந்துருச்சுன்னா இது கம்ப்ளீட்லி ரிவர்சிபிள் ப்ராசஸ். கம்ப்ளீட்லி ரிவர்சிபிள் ப்ராசஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓன் பாத்துன்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் நான் போய் பி போயிட்டு நான் இப்படியே வந்து ஏக்கு போகிறேன்னா அது ரிவர்சிபிள் கிடையாது. எந்த பாதை வழியாக அந்த ப்ராசஸ் நடந்ததோ அதே பாதை வழியாக அது திரும்ப வந்துருச்சுன்னா, அதே இடத்துக்கு வந்துருச்சுன்னா அதுக்கு பேர் ரிவர்சிபிள் ப்ராசஸ். உங்களுக்கு தெரியுமா, ரிவர்சிபிள் ப்ராசஸ் வந்து நீ நம்பவே மாட்டீங்க, இன்ஃபனைட்லி ஸ்லோ ப்ராசஸ். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு ப்ராசஸ் இல்லைன்றது தான் ட்ரூ. இன்ஃபனைட்லி ஸ்லோ ப்ராசஸ். ரொம்ப ரொம்ப மெதுவாக வந்தால் தான் அதே வழியாக ஏக்கு வர முடியும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா, நோ நேச்சுரல் ப்ராசஸ், நோ நேச்சுரல் ப்ராசஸ் இஸ் ரிவர்சிபிள். நான் தான் சொன்னேன்ல, ரிவர்சிபிள் எந்த நேச்சுரல் ப்ராசஸும் ரிவர்சிபிளாக இருக்க முடியாது. எர்த்குயிக் வருது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இரிவர்சிபிள். திரும்ப அந்த இடத்த அதே சரி பண்ணிக்குமா? சரி பண்ணிக்காது. ஸோ நோ நேச்சுரல் ப்ராசஸ் இஸ் இர்ரிவர்சிபிள். ரைட்டா? நோ நேச்சுரல் ப்ராசஸ் இஸ் ரிவர்சிபிள். சாரி பா, நோ நேச்சுரல் ப்ராசஸ் இஸ் ரிவர்சிபிள். எந்த ப்ராசஸும் ரிவர்சிபிள் கிடையாது, நேச்சுரல் ப்ராசஸ். சரிங்க சார். இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ், நம்ம பார்க்குற எல்லா ப்ராசஸும் இர்ரிவர்சிபிள் தான். irreversible process. Most of the process irreversible process. எது நடந்தாலும் இது irreversible தான். ரைட்டா? ஸோ reversible process அப்படின்னா retraces its own path. Infinitely slow process. No natural process reversible னு சொல்லி கொடுத்துட்டேன். irreversible இல்லை கொஷின் எதுவும் இதுக்கு முன்னாடி நான் கேட்டு பார்த்தது இல்லைங்க. ஏதாவது கேட்டு போகிறான்றதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இன்ஃபனைட்லி ஸ்லோன்ற வார்த்தையை ஒழுங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ நேச்சுரல் ப்ராசஸ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரைட்டா? ஓகே. இதிலேருந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா 2 முக்கியமான விஷயம் பேச போகிறோம். இப்போ சைக்ளிக் புரிஞ்சிருக்கும், நான் சைக்ளிக் புரிஞ்சிருக்கும், ரிவர்சிபிள் இர்ரிவர்சிபிள் புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட கேட்டுக்கோங்க. இது உனக்கான வேலை, நீ தான் என்ன வேலை வாங்கணும். ரைட்? டைம் என்ன? 7:19, 7:20ன்னு வச்சுக்கலாம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வேணும். 10 நிமிஷம் ஹீட் என்ஜின், 10 நிமிஷம் ரெஃப்ரிஜிரேட்டர். உன்னோட கம்ப்ளீட் எனர்ஜின்னு ஒன்று இருக்குல்ல, உன்னோட மேக்ஸிமம் பாயிண்ட், இதுக்கு மேலே நான் டயர்ட் ஆகிடும் சார், இதான் என்னோட எக்ஸ்ட்ரீம்னு ஒரு எனர்ஜி ஒன்று வச்சுருப்பீங்களா உங்களுக்குள்ளார, கரெக்டாக? இந்த 20 நிமிஷம் அது எனக்கு அப்படியே முழுசாக வேணும். காரணம் 2 விஷயமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பில்டப்லாம் கிடையாதுப்பா. எந்த டாப்பிக்கு பசங்க எவ்வளோ அட்டென்டிவாக இருக்கணுன்ற கேல்குலேஷன் எல்லா டீச்சருக்குமே நல்லா தெரியும். இந்த டாப்பிக்கு பையன் இவ்வளோ லேஸாக கவனித்தா அது அவனுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த டாப்பிக்கு அவன் கொஞ்சம் சிரமம் எடுத்து கவனித்தா தான் அது அவனுக்கு புரியும். அவன் அட்டென்டிவாக இருக்கணும், சொல்கிற வார்த்தையெல்லாம் காதில் வாங்கணும்.
அவன் அதை யோசிக்கணும், அது ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளார போயிட்டு நம்ம சொல்கிறத வார்த்தைகளை உருவமாக மாற்றி அந்த உருவத்தை அவன் மூளையோட பிம்பத்தில் பார்க்கணுன்றது தான் ஒரு நல்ல டீச்சிங். அப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பையன் உயிரோடு உள்ளே இருக்கணும். உயிரோடு உள்ளன்னா விச் மீன் கான்ஷியஸாக இருக்கணும்னு சொல்ல வரேன் நான். அதனால் இந்த 2 டாபிக், ஹீட் என்ஜின், கார்னாட் என்ஜின், ரெஃப்ரிஜரேட்டர், இந்த 3 விஷயத்துலையும் ரொம்ப நல்லா கவனிக்க ட்ரை பண்ணு. நான் திரும்ப எல்லாரையுமே கொஷின் கேட்க ட்ரை பண்ணுறேன். ஒன்று புரியலனாலும் அகைன் கேட்டுக்கோங்க, ரைட்டா? ஸோ நேராக உட்காந்து பிரமாதமாக கவனிக்க பார்க்கும். இது உனக்கான நேரம், ரைட்? வாங்கப்பா. ஹீட் என்ஜின். ஹீட் என்ஜின் நம்ம பைக்கில் இருக்கக்கூடிய என்ஜின் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஹீட் என்ஜின், ரைட்? ஹீட் என்ஜினோட முதல் வேலை என்னங்க சார்? நான் கொடுக்கக்கூடிய ஹீட் எனர்ஜியை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணணும். நான் கொடுக்கக்கூடிய ஹீட் எனர்ஜியை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணணும். புரிஞ்சுதா? ஹீட்டை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணும். கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி தான், ஹீட்டை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணும். இதில் மொத்தம் 3 பார்ட் இருக்குப்ப. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து சோர்ஸ்னால் நம்ம பெட்ரோல் போடுறோம்ல நம்ம வண்டிக்கு, டீசல் போடுறோமா, பெட்ரோல் போடுறோமா, அதனால தான் பைக் ஓடுது. அப்போ சோர்ஸ் யாருங்க சார்? சோர்ஸ் நம்ம சொன்ன மாதிரியே முக்கியமான சோர்ஸு பெட்ரோல், டீசல், எக்ஸட்ரா, கெரசின் இப்படிலாம் போகணும்னு வச்சுக்கோங்க. நான் பெட்ரோல் மட்டும் எழுதிக்கிறேன், ரைட்டா? சோர்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட டெம்பரேச்சரை நான் T1 கெல்வின் எடுத்துக்கிறேன். T1 கெல்வின்றது யார் அப்படின்னா சோர்ஸோட டெம்பரேச்சர். இதில் ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் தான் இந்த பெட்ரோல். ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் யார் இந்த இடத்துல யார் ஒர்க் பண்ணுறான்னா பெட்ரோல் தான் ஒர்க் பண்ணுது. அப்போ சோர்ஸ் வந்து T1 கெல்வின். உனக்கு தெரியுமா இந்த சோர்ஸோட டெம்பரேச்சர் எவ்வளோ தெரியுமா இருக்கணும்? இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டி. கொஞ்சம் இந்த வார்த்தையை முறைச்சி பாருங்களேன். இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டி அப்படின்னா என்னங்க சார்? நான் எவ்வளோ ஹீட் கேட்டாலும் அந்த சோர்ஸ் தரணும். உங்கள் வீட்டோட ஸ்டவ் வச்சுக்கோங்களேன், அடுப்பு இருக்குல்ல, ஒரு 2 சிலிண்டரில் 2 அடுப்பு இருக்கும். அதில் ஒரு பக்கத்தில் மட்டும் நான் எவ்வளோ ஹீட் கேட்டாலும் அது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். 50 டிகிரி, 60 டிகிரி, 70 டிகிரி, 100, 1000, 2000, 3000 எவ்வளோ கேட்டாலும் தரணும். அதனால தான் இந்த வார்த்தை இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டி. சோர்ஸ் வந்து அவ்வளோ இருக்கணும், ரைட்டாப்பா? இதில் 2 வார்த்தை ரொம்ப முக்கியம்டா. ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் யார்? பெட்ரோல். சோர்ஸோட குவாலிட்டி என்ன? இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டியாக இருக்கணும், ரைட் பே? அடுத்தது ஜிங்க்னு ஒரு ஆள் இருக்கான். ஜிங்க்னா தமிழில் வந்து ரொம்ப சரியாக சொன்னால் ஏற்பி, உனக்கு புரிகிற மாதிரி சொன்னோன்னா வாங்கி. நம்ம ஜிங்க்ன்றது என்ன? தேவையில்லாத பொருள் நம்ம போடும்ல, நம்ம வீட்டிலலாம் வாஷ் பண்ணுற அந்த பார்த்துருப்பீங்க, கிச்சன் பக்கம் போயிருந்தால் தெரியும் உங்களுக்கு, ரைட்? ஸோ ஜிங்கோட டெம்பரேச்சர் என்ன சார்? T2 கெல்வின். ரொம்ப ரொம்ப முக்கியம்டா. கொஷின் பேப்பரில் ஜிங்கோட டெம்பரேச்சர் 300 டிகிரின்னு கொடுத்துருப்பான். அந்த 300ஓட டேட்டாவை நீ என்னென்னு எடுக்கணும்? T2 = 300 கெல்வின் எடுக்கணும். உச்சாலித்தனமாக T1ன்னு எடுத்தனா ஃபார்முலாவில் என்ன ஆகிடுனா 1 - T2/T1 ஃபார்முலா நீங்கள் மாற்றி போட்டுருவீங்க. டேட்டாவை கரெக்டாக எடுக்கணும். அதுக்கு ஜிங்கோட டெம்பரேச்சர் T2 கெல்வின், சோர்ஸோட டெம்பரேச்சர் T1 கெல்வின்னு கவனமாக கற்றுக்கணும். சார் இந்த ஜிங்கோட குவாலிட்டி எப்படி சார் இருக்கணும்? இதுவும் இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டி. இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டி. ஏன் சார்? நான் எவ்வளோ கொடுத்தாலும் அதை வாங்கிக்கணும், எனக்கு போதுன்னு சொல்லக்கூடாது. 10 இட்லி கொடுத்தாலும் சாப்பிடணும், 100 இட்லி கொடுத்தாலும் சாப்பிடணும். அப்போ ஜிங்க்ன்றது நான் எவ்வளோ டெம்பரேச்சர் கொடுத்தாலும் அது வாங்கிக்கணும், ரைட்டாப்பா? இந்த 3 விஷயம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டுனா சோர்ஸு, ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ், ஜிங்க்கு. சோர்ஸோட டெம்பரேச்சர் T1 கெல்வின், இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டியாக இருக்கணும். ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் பெட்ரோல், டீசல், எக்ஸட்ரா. ஜிங்க்குன்றது அக்செப்ட் பண்ணிக்கிறது, ஏற்றுக்கிறது, அது T2 கெல்வினாக இருக்கணும். இட் ஹாஸ் அ இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டியாக தான் இருக்க முடியும், ரைட்? சரிங்க சார், 3 பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி கொடுங்க பார்த்துருவோமா? பாரு, முதல்ல இந்த இடம் சோர்ஸு. கண்டிப்பாக கொஷின் இருக்குப்ப. தெர்மோடைனமிக்ஸில் அதிகமாக கேள்வி கேட்ட ஏரியா இந்த 3 டாபிக். சோர்ஸோட டெம்பரேச்சர் T1 கெல்வின். டெம்பரேச்சர் வேறு, ஹீட் வேறுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ சோர்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, ஹீட்டு. அடுப்பை பற்ற வைக்கிறீங்கல்ல, அதுலேருந்து ஒரு அனல் வருது இல்லை, ஹீட் எனர்ஜி இருக்குல்ல. எனர்ஜி வேறு, டெம்பரேச்சர் வேறு. த மெஷர்மெண்ட் ஆஃப் ஹீட்டு தான் டெம்பரேச்சர். அப்போ Q1ன்றது யாரோட எனர்ஜிடா? சோர்ஸோட எனர்ஜி. T1ன்றது யாரோட டெம்பரேச்சரா? சோர்ஸோட டெம்பரேச்சர். இந்த இடம் ஜிங்க், இங்கே ஜிங்க் இருக்குது. T2 கெல்வின். Q2ன்ற ஹீட் எனர்ஜியை வாங்கிக்கும். அப்போ எங்கே சார் ஒர்க் நடக்குது? இந்த இடத்துல ஒர்க் நடக்குது. இந்த இடம் தான் ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய இடம்.
அப்போது ஒர்க்குன்றது என்னங்க சரிங்க பா நல்லா கவனிங்க. ஒர்க்குன்றது என்ன தெரியுமா? நான் Q1 ஹீட் எனர்ஜி கொடுத்தேன். இதை வாங்கி நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத ஹீட் எனர்ஜி Q2 அது ஜிங்க்குக்கு தள்ளி விட்டுருது. அப்போ சூப்பராக கற்றுக்கிட்டீங்க. ஒர்க்குன்றது Q1 மைனஸ் Q2. பா இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறோம். நான் 100 ரூபாய் கொடுத்துருக்கேன். அந்த 100 ரூபாய்க்கு 20 ரூபாய் தள்ளி விட்டுருச்சு. அப்போ எவ்வளோ வேலை செஞ்சுருக்கு? 80 ரூபாய்க்கு வேலை செஞ்சுருக்கு. 100 ரூபாய் மைனஸ் 20 ரூபாய், அப்போ 80 ரூபாய்க்கு ஒர்க் பண்ணியிருக்கு. இன்னும் கூட ஐடியல் என்ஜினாக இருந்ததுன்னா 100 ரூபாய் கொடுத்துருப்பேன். அது என்ன பண்ணுன்னா, அதாவது நான் 100 ரூபாய் கொடுத்துருப்பேன், Q2க்கு 1 ரூபா கூட தராது, 0 தான் கொடுக்கும். அப்போது நான் கொடுத்த எல்லாத்தையுமே அது என்னவா மாற்றிருச்சு? அது ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணிச்சு. இப்படி ஒரு என்ஜின் தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். இன்றைக்கும் நம்ம தேடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஐடியல் என்ஜினை தான் தயாரிக்கிறதுக்காக எல்லா சயின்டிஸ்ட்டும் போட்டு மண்டையை பிச்சுக்கிறாங்க. ஏன்னா எஃபிஷியன்சி 100% இன்னும் கிடைக்கல நமக்கு. கரெக்டாக 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 100 கிலோமீட்டர் போகுது. கரெக்டாக 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 100 ரூபாய் பெட்ரோலும் கன்சியூம் ஆகணும். ஆனால் கன்சியூம் ஆகிறதில்ல. அதில் 80 ரூபாய்க்கு தான் வேலை செய்து 20 ரூபாய் ஹீட்டாகவும் 20 ரூபாய் சவுண்டாகவும் அப்படியே என்ன ஆகிடுதுன்னா வெளில போயிடுது, வீணாக போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுவிட்சை போடுறீங்க, ஃபேன் சுற்றுது. நீங்கள் ஒரு ரூபாய்க்கு கரண்ட்டை கொடுத்தீங்கன்னா அந்த 1 ரூபாய்க்கு தான் ஃபேன் சுற்றுதா? பாரு, சவுண்ட் நல்லா கேட்கும், சவுண்ட் எனர்ஜி. தொட்டு பாருங்கள், ஹீட் வரும், ஹீட் எனர்ஜி. கன்சர்வேஷன். அப்போ எனக்கு தேவையான அந்த 80 பைசா வேலை தான் இங்கே கிடைக்குது. 20 பைசா வேலை வேஸ்ட்டாக போயிடுது, லாஸ். 100% எஃபிஷியன்சி இருந்தால் அதுக்கு பேர் தான் ஐடியல். அதை தேடிய பயணம் தான் இப்போ இருக்கக்கூடிய சயின்டிஸ்டோடது எல்லாமே. அப்போ ஒர்க் என்னடா? W = Q1 மைனஸ் Q2. பை இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்க சார். when Q2 = 0, W = Q1 மைனஸ் Q2. Q2 0னா என்ன மீனிங் தெரியுமா? அதாவது ஜிங்க்குக்கு ஹீட்டே அனுப்பலை. ஜிங்க்குக்கு ஹீட்டே அனுப்பலைன்னா நான் கொடுத்த 100 ரூபாயும் ஒர்க்காக கன்வெர்ட் ஆகிடுச்சு. ரைட்டா? ரைட். ஒரு ஆளை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவா? பாருங்கள், இதுக்கு பேர் ஈட்டா. ஈட்டான்னா ஃபிசிக்ஸில் எஃபிஷியன்சின்னு அர்த்தம். 12% நல்லா தெரியும். எஃபிஷியன்சி டிரான்ஸ்ஃபார்மரில் படிச்சிருப்பாங்க. அப்போது ஈட்டான்றது எஃபிஷியன்சி. எஃபிஷியன்சினாலே ஃபிசிக்ஸில் மட்டும் இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாழ்க்கையிலையுமே கூட அவுட்புட் பை இன்புட் தான் எஃபிஷியன்சி. நீங்கள் எவ்வளோ போட்டிங்க, எவ்வளோ உனக்கு கிடச்சிது, அவுட்புட் பை இன்புட் தான்ப்பா எஃபிஷியன்சி. இங்கே அவுட்புட் யார்? ஒர்க்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அவுட்புட் வந்து ஒர்க்கு, நான் செஞ்ச வேலை. நான் கொடுத்த இன்புட் யார்? Q1 இன்புட் கொடுத்தேன். எல்லாருக்கும் புரியுதா அந்த வார்த்தை? பாருங்கப்பா, நான் சோர்ஸ்லேருந்து Q1 முதலாக போட்டேன். முதல்னா இன்வெஸ்ட் பண்ணேன், Q1 இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த Q1 வாங்கிக்கிட்டு W = Q1 மைனஸ் Q2 ஒர்க் பண்ணியிருக்கு. Q2 நமக்கு தேவையில்லாதது, ஜிங்க்குக்கு போகிறது. அப்போ Wக்கு பதிலாக Q1 மைனஸ் Q2 பை Q1 கவனமாக கற்றுக்கணும். அப்போது நீ தேடி வந்த ஈக்குவேஷனு எஃபிஷியன்சியோடது W/Q1, அதனால் 1 மைனஸ் Q2/Q1. இதில் தான் நீங்கள் சம்ம போட போகிறீங்க. திரும்பவும் சொல்கிறேன், எஃபிஷியன்சிக்கான ஃபார்முலா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1 மைனஸ் Q2/Q1. என் டேட்டாவை மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள். Q1 என்ன, Q2 என்ன? உங்கள் கொஷின் பேப்பரில் எப்படி கொடுத்துருப்பாங்க, யாராவது சொல்லுங்கடா. சார் Q1 வந்து சோர்ஸோட எனர்ஜி சார். சோர்ஸோட ஹீட் எனர்ஜி இல்லையா? ஆமாம் சார். ஹீட் எனர்ஜி ஆஃப் சோர்ஸ். ஓகே. Q2 வந்து சிங்கோட ஹீட் எனர்ஜி. ஜிங்கோட ஹீட் எனர்ஜி. பட் டேட்டாவில் மாட்டிப்பீங்க, ஹீட் எனர்ஜி ஆஃப் ஜிங்க்கு. அப்போது சோர்ஸ் வந்து 300 ஜூலு, இது Q1. Q2 வந்து வெறும் 100 ஜூல் ஜிங்க்குக்கு போயிடுச்சு. அப்போ அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க, ஹீட் எனர்ஜி ஆஃப் சோர்ஸ் 300 ஜூல், ஹீட் எனர்ஜி ஆஃப் சிங்க் 100 ஜூல். ஒர்க் டன் என்னடா? ஒர்க் ஈக்குவல் டு Q1 மைனஸ் Q2. Q1 என்னடா? 300. Q2 என்னடா? 100. அதனால் 200. சரி, நீங்கள் பண்ணியிருக்கிற ஒர்க் வந்து 200 ஜூல். அது எஃபிஷியன்சிக்கு என்னடா ஃபார்முலா? W/Q1 சார். W எவ்வளோபா? 200. Q1 எவ்வளோபா? 300. அப்போ அடிச்சிங்கன்னா 2/3. பர்சன்டேஜில் சொன்னீங்கன்னா 66.6%. இது உங்கள் ஆப்ஷனில் இருக்கும், அப்படி டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சம் சூப்பராக கேட்டுருவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்டா? அப்படியே ஃபஸ்ட்லேருந்து ஒரு டைம் பாருங்கள். ஹீட் இன்ஜினோட வேலை என்னடா? ஹீட்டை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணுறது. சோர்ஸு T1 கெல்வினாக இருக்கணும், ஜிங்க்கு T2 கெல்வினாக இருக்கணும். சோர்ஸ் வந்து இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டியாக இருக்கணும், எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கணும். ஜிங்க்கு இன்ஃபனைட் தெர்மல் கெப்பாசிட்டியாக இருக்கணும், நான் எவ்வளோ கொடுத்தாலும் அதை வாங்கிக்கணும். ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் யாருடான்னு கேட்டால் பெட்ரோல் தான் ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ். ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் யார்? பெட்ரோல். அதுக்கப்புறமா நான் Q1 ஹீட் எனர்ஜியை கொடுக்குறேன்.
அது ஒர்க்காக கன்வெர்ட் ஆகுது. ஒர்க் பண்ண பிறகு தேவையில்லாத ஹீட்டு ஜிங்க்குக்கு போயிடுது. அப்போ ஒர்க்குன்றது என்னடான்னு கேட்டால் Q1 மைனஸ் Q2 மாற்றி Q2 மைனஸ் Q1 போட்டுறாத. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஜிங்க்கோடது Q2 அது வெளியில் போகும், Q1 சோர்ஸோடது அதுதான் உள்ளே வந்து வேலை செய்யும். ரைட்டா? ஐடியல் ஹீட் என்ஜின் ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கொஷின் படிக்கும் பொழுதே ஐடியல் ஹீட் என்ஜின் ஒரு வார்த்தை படிக்கிறீங்க. அப்போது ஐடியல் ஹீட் என்ஜின்னா யாரா ஜீரோ? Q1 Q2 Q2 ஜீரோன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ W ஈக்குவல் என்னடா? Q1Z. கரெக்டாக? ஒர்க் ஈக்குவல் Q1 ஆகிடும். அப்போ எஃபிஷியன்சி ஃபார்முலா என்னடா சார்? எஃபிஷியன்சி ஃபார்முலா ஒர்க் டன் பை Q1. ஒர்க் டன் என்னடா ஃபார்முலா? Q1 மைனஸ் Q2 பை Q1. ஸோ சால்வ் பண்ணினா 1 மைனஸ் Q2 பை Q1. நீங்கள் போய் நைட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சம் நீங்கள் தேடி சால்வ் பண்ணலாம். நம்ம பேப்பர்லேயே இருக்குது, எங்கேயும் பொறுத்தவரை. அப்போது எஃபிஷியன்சி ஆஃப் ஹீட் என்ஜின் ஃபார்முலா கற்றுக்கோங்க பை. ரைட்டா? போட்டுக்கோ பை. எனக்கு பதில் சொல்லுங்கள் பை. எனக்கு ஹானஸ்ட்டாக சொல்லணும், ஹீட் என்ஜின் கிளியரானு மட்டும் சொல்லு. இல்லைனா எங்கே புரியலன்னு சொல்லி நான் இன்னொரு முறை கண்டிப்பாக கற்றுக் கொடுக்குறேன். பட் எங்கே புரியலன்றது எனக்கு தெளிவாக சொல்லணும். ஸோ ஆதித்யா, அக்ஷய், அன்பு செல்வன், பானுஸ்ரீ கிளியர் சார். ரைட். சரண், குரு, ஜோஷுவா, ஜஸ்டின் கிளியர் சார். குரு டெக்ஸ்ட் பண்ணுறேன். ஜஸ்டின் இப்போ தான் வந்திருக்கேன். கிருஷ்ணா, மோகன், லலித், பிரசன்னா, ரியா ரைட் பை. சஞ்சய், சாந்தினி, தாரிக், வானதி, யோஷிதா கிளியர் சார். ரைட் பை. சரி பை, நான் உன்னை எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுன்னு நான் நம்புகிறேன். அப்படியே ரெஃப்ரிஜரேட்டர் யார் தெரியுமா? உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் சூப்பராக சொல்லித்தரேன் பாரு. சார் ஆனால் ஒரு டவுட் சார். சொல்ல சார் இங்கே அப்புறம் எதுக்கு சார் டெம்பரேச்சர் வந்து எடுத்துருந்தோம்? சோர்ஸுக்கு T1 அதெல்லாம் எடுத்தோம்ல சார். அப்படியே அந்த ஃபார்முலா இப்படி மாறிடும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாறும், கார்னாட்டில் மாறும். ஓகே 1 மைனஸ் Q2 பை Q1 போட்டு கொடுத்தேன் இல்லையா? அதே டெரைவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் அதுலேருந்து T2 மைனஸ் T1. அது எங்கே படிப்போம்னா கார்னாட் என்ஜின். கார்னாட் என்ஜின்றது ஐடியல் ஹீட் என்ஜின். அதாவது ஹீட் என்ஜின் ஒரு டாபிக் படிச்சேன் இல்லையா பண்ணினே? ஆமாம் சார். அது வந்து 100% எஃபிஷியன்சி கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு தியரிட்டிக்கல் என்ஜின் தான் கார்னாட் என்ஜின். அடுத்த டாபிக் அது. கார்னாட் என்ஜின்றது தியரிட்டிக்கல் என்ஜின், 100% எஃபிஷியன்சி. அங்கே டெம்பரேச்சர் சால்வ் பண்ணும்பொழுது இதே ஃபார்முலா T2 பை T1 வரும். ரைட்டா? ஓகே ரைட். ரெஃப்ரிஜரேட்டர்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ். ரைட்டா? இதோட தமிழ் பேர் ஏதாவது சொல்ல முடியுமா? ட்ரை பண்ணுறா. இதோட தமிழ் பேர் என்ன? ஒரு சின்ன ஃபன்னுக்காக. ரெஃப்ரிஜரேட்டர் ஃப்ரிட்ஜோட தமிழ் பேர் குளிர்பெட்டி சார். குளிர்பெட்டி. ஏன்னா சவப்பெட்டி மாதிரி குளிர்பெட்டின்ற. ஏன்னாடே குளிர்பெட்டின்றது இந்த பாடியை போடுறாங்கல்ல, அதுவும் குளிர்பெட்டி தான். ரெஃப்ரிஜரேட்டர் அதுக்குன்னு தனியாக ஒரு பேர் இருக்குது. நீங்கள் வந்து குளிர்பதன பெட்டின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜை சொல்கிறீங்க. குளிர்பதன பெட்டின்றது ஆக்சுவலாக அந்த இறந்து போனவங்கள அந்த வீட்டில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு ஒரு பாக்ஸ் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஃப்ரீசர் பாக்ஸ், அதுதான் குளிர்பதன பெட்டி. அதுக்குள்ளாரையா ஜூஸை வச்சு குடிக்கிறீங்க நீங்கள்? ஏன்னாடே ரெஃப்ரிஜரேட்டர்ன்றது என்னென்னா என்னடா தப்பா போட்டேன். இறைப்பான் என்ன இது? டேய் தமிழ் படிக்க தெரியுமா? அசிங்கப்படுத்தாதீங்கடா என்ன. வெப்ப இறைப்பான். சூப்பராக சொன்னேன். வெப்ப இறைப்பான். நீ போய் கூகுளில் கூட போட்டு பாரு, எங்கள் தமிழ் மீடியம் புக்கில் வெப்ப இறைப்பான் தான் போட்டிருக்கோம். வெப்ப இறைப்பான்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளார இருக்கக்கூடிய வெப்பத்தை, அதாவது ஹீட்டை பின்னாடி வளையாக இருக்கும் பாரு, உங்கள் ஃப்ரிட்ஜெல்லாம் தொட்டு பாருங்கள், பேக் சைடில் போய் பாருங்கள். அது வழியாக ஹீட்டை வெளியில் தள்ளுறதுக்கு பேர் தான் வெப்ப இறைப்பான். வெப்ப இறைப்பான்றது தான் ரெஃப்ரிஜரேட்டரு. ஸோ இன்று ஒரு தகவலில் ரெஃப்ரிஜரேட்டரோட கரெக்டான தமிழ் பேர் வெப்ப இறைப்பான்னு கற்றுக்கிட்டீங்க. ரைட்டா? ரைட். நமக்கு இது முக்கியம் இல்லை, இது நீட்டில் கேட்க போகிறதும் கிடையாது, நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். ரைட். ரெஃப்ரிஜரேட்டர் சார். ரெஃப்ரிஜரேட்டர் என்னங்க சார் பண்ணுது? ரெடியாக இருக்கு. அப்படியே ஒரு 10 நிமிஷம் மறுபடியும் அப்படியே ரொம்ப ஆக்டிவாக இருங்க பார்க்கும். ரிவர்ஸ் ஆஃப் ஹீட் என்ஜின். ரிவர்ஸ் ஆஃப் ஹீட் என்ஜின் தான் ரெஃப்ரிஜரேட்டர். என்ன சார் சொல்கிறீங்க? ஹீட்டை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணால் அது ஹீட் என்ஜின். நல்லா புரிஞ்சுக்கோங்கடா, படிக்கும்போது குழப்பிக்காதீங்க. இது வந்து ஹீட் என்ஜின். அப்போ ரெஃப்ரிஜரேட்டர் என்னடா பண்ணும்? ஒர்க்கை ஹீட்டாக கன்வெர்ட் பண்ணுற வார்த்தை சரியா? அந்த வார்த்தை சரியா? நீங்கள் சொன்னது கரெக்டு. ஒர்க்கை ஹீட்டாக கன்வெர்ட் பண்ணுன்னா கன்வெர்ட் கிடையாது, அது ஒர்க்
பண்ணி ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். நம்ம மெசேஜில் இந்த மாதிரி டைப் பண்ணோம்ல, ஒர்க் பண்ணி ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். சிங்கமாக இருக்கலாடே. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். ஒர்க் பண்ணி ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும் அப்படின்னா என்ன மீனிங்க? உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய ஹீட்டை நான் ஏதோ ஒரு வேலை பண்ணி அந்த ஹீட்டை வெளியில் இறக்கிறேன். அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஹீட்டை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணால் ஹீட் என்ஜின், ஹீட்டை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணால் ஹீட் என்ஜின். அப்போது தெளிவாக சொல்லணும், ஒர்க் பண்ணி ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணால் வெளியில் இறைச்சா அதுக்கு பேர் ரெஃப்ரிஜிரேட்டர். அதனால தான் சொன்ன ரிவர்சிபிள் ஆஃப் ஹீட் என்ஜின் தான் ரெஃப்ரிஜிரேட்டர். ரிவர்சிபிள் ஆஃப் ஹீட் என்ஜின் ரெஃப்ரிஜிரேட்டர். சரிங்க சார், சூப்பராக சொல்லிட்டீங்க. இங்கே சோர்ஸ் யார், ஜிங்க் யார்? சோர்ஸு கண்டிப்பாக இதோட டெம்பரேச்சர் T1 கெல்வின். சோர்ஸுன்றது ஹை டெம்பரேச்சராக இருக்கணும். இது வேறு யாரும் இல்லை, உங்களோட சரௌண்டிங்ஸ். சரௌண்டிங்ஸ்னால் உங்கள் ரூம் இருக்குல்ல, ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் ரூம் இருக்குல்ல, அது தாண்டா சோர்ஸு, அதான் T1 கெல்வின். உனக்கு நல்லா புரியும் பாரு, அப்படியே நல்லா பார்த்துனே வாயேன். சார் இதோட ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் யாருங்க சார்? ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ளார என்ன கேஸ் இருக்குன்னு எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியும், கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளார ஒரு கேஸ் இருக்குமே, அந்த கேஸ் தான் உள்ளே இருக்கிற ஹீட்டெல்லாம் அப்படியே வெளியில் தள்ளும். என்ன கேஸ் அது? அப்புறம் இந்த ஃபிஷர்மேன்லாம் ஐஸ் க்யூப் பெரிய பெரிய பாக்ஸாக எடுத்துகிட்டு போவாங்க பாருங்கள் ஃபேக்ட்ரியிலேருந்து. என்ன கேஸ் பயன்படுது தெரியுமா? ஃப்ரியான் கேஸ். ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ்குள்ளார இருக்கிறது ஃப்ரியான் கேஸ், இன்னொன்று அமோனியம் கேஸ். இந்த 2 கேஸ் மட்டும்தான் ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸாக பயன்படுது ரெஃப்ரிஜரேட்டரில். ஜிங்க் யாருங்க சார்? நல்லா கற்றுக்கோங்க. ஜிங்க் யார் தெரியுமா? ஃப்ரிட்ஜுக்குள்ளார, இன்சைட் த ஃப்ரிட்ஜு. இன்சைட் த ஃப்ரிட்ஜை தான் நீங்கள் என்னென்னு சொல்ல போகிறீங்க? ஜிங்க்னு சொல்ல போகிறீங்க. ஜிங்கோட டெம்பரேச்சர் என்னடா? T2 கெல்வின். அப்போது கொஞ்சம் அப்படியே பொறுமையாக யோசிச்சு பாருங்களேன். இந்த ஃப்ரிட்ஜு தான் ஜிங்க்கு, வெளியில் இருக்கக்கூடிய இதுதான் சரௌண்டிங்ஸு. சரௌண்டிங்ஸோட டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும், ஜிங்கோடது கம்மியாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? ஜிங்கில் இருக்கக்கூடிய ஹீட்டை சரௌண்டிங்ஸுக்கு இறக்க போகிறேன். தானாக போகுமா? ஏண்டா தானாக எப்படா போகும்? லோ டெம்பரேச்சர்லேருந்து ஹை டெம்பரேச்சருக்கு எப்படி ஹீட் போகும்? தண்ணி எங்கேருந்து எங்கேப்பா போகும்? தண்ணி மேட்டில் இருந்து தான் பள்ளத்துக்கு போகும். பள்ளத்தில் இருக்கிற தண்ணியாக மேட்டுக்கு போகும். இப்போ காஃபி எடுத்து வந்து அம்மா வைக்கிறாங்க, காஃபியோடது 50 டிகிரி, சரௌண்டிங்ஸ் 30 டிகிரி. இந்த காஃபி தான் 30க்கு வருமே தவிர சரௌண்டிங்ஸ் ஒன்றும் 50க்கு போகாது தானே. ரிவர்சிபிள், அந்த மாதிரி இயற்கைக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்காது தானே. அப்போது ஜிங்கில் இருக்கிற டெம்பரேச்சர் தானாக குறையாது. நீ ஏதாவது ஒர்க் பண்ணணும், அதுக்கு தான் ஃப்ரிட்ஜுக்கு பேக்கில் மோட்டர்னு ஒன்று வச்சுருக்கோம். அந்த மோட்டரை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளார இருக்கிற ஹீட்டை வெளியில் இறக்கிறோம். அப்போ உள்ளுக்குள்ளார இருக்கிற ஹீட்டை வெளியில் இறக்க ஃப்ரிட்ஜுக்குள்ளார கூலாகிடுது. அதனால தான் நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்கள்லாம் அப்படியே ரொம்ப கூலிங்காக இருக்கிறது. கரெக்டாக? ரைட் சார், கண்டென்ட் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. கதைக்கு போகலாம் வாங்க. இது வந்து சோர்ஸு. சோர்ஸுன்றது நான் திரும்பவும் சொல்லிட்டேன், உன்னோட ரூம் சரௌண்டிங்ஸ்னு ஒரு வார்த்தை கொடுத்துருப்பான் உங்கள் கொஷின் பேப்பரில். குழப்பிக்காத. சரௌண்டிங்ஸ் டெம்பரேச்சர் அப்படின்னா அது T1 எடுத்துக்கணும். அப்போ இந்த இடம் T1 கெல்வின், இதோட ஹீட் எனர்ஜி Q1. மாட்ட தான் போகிறீங்க இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் மட்டும். பார்த்துட்டே வா, ஒழுங்கா புரியலன்னா சொல்லி என்கிட்ட. இந்த இடம் ஜிங்க்குன்றது ஃப்ரிட்ஜுக்குள்ளார, உனக்கு புரியறதுக்காக நான் எழுதுகிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளார இதோட டெம்பரேச்சர் T2 கெல்வின், இதோட ஹீட் எனர்ஜி Q2. அப்போது நான் இங்கே என்ன பண்ணுறேன்? ஒர்க் பண்ண போகிறேன். எந்த ஹீட்டடா நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன்? Q1 எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன்னா Q2 எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன்? யாராவது சொல்லுங்கள். எந்த ஹீட்டை நான் வெளியில் தள்ளுறேன்? Q2 தான் நான் வெளியில் இறக்கணும். Q2 நான் வெளியில் கொண்டு வரணும். ரைட்டா? அப்போ ஒர்க் டனுக்கு இந்த இடத்துலையும் Q1 மைனஸ் Q2 தான். ஏன் சார் Q1 மைனஸ் Q2 போட்டிங்க? Q1 தான் ஹை, Q2 வந்து லோன்னு உனக்கே தெரியும். எப்போவுமே ஒர்க் வந்து பாசிட்டிவ் தானே. அப்போ W = Q1 மைனஸ் Q2. இப்போ இந்த இடத்துல நான் ஒர்க்கே பண்ணலை, நான் எந்த வேலையும் செய்யலை. நான் ஒர்க்கே பண்ணலைன்னா என்ன மீனிங்க? Q1 = Q2 ஆகிடுமா? Q1 = Q2 என்ன மீனிங்க? ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற ஹீட்டும் சரௌண்டிங்ஸோட ஹீட்டும் சேமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ நான் ஏன் ஒர்க் பண்ணணும்? ஒர்க் டன் 0வாக இருந்ததுன்னா Q1 = Q2. சரிங்க சார், உங்களுக்கு புதுசாக ஒரு வார்த்தையை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இந்த வார்த்தையோட பேர் பீட்டா. பீட்டாவுக்கு பேர் என்னங்க சார்? பீட்டாவோட பேர் என்னன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ். காதில் வாங்கடா, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ். சரிங்க சார், பீட்டாவுக்கு என்னங்க சார் ஃபார்முலா? இது அவுட்புட் பை இன்புட் தான். அதாவது Q2ன்ற ஹீட்டை
நான் ஒர்க் பண்ணி வெளியில் தள்ளுறேன். பீட்டா ஈக்குவல் டு Q2/W. பொறுமையாக புரிஞ்சுக்கோங்க. ரெஃப்ரிஜிரேட்டரில் என்னடா நடக்குது? ஜிங்கில் இருக்கக்கூடிய Q2ன்ற ஹீட்டை Wன்ற வேலை செஞ்சு அந்த ஹீட்டை நான் வெளியில் தள்ளுறேன். அப்போ பீட்டா ஈக்குவல் டு Q2/W. அப்போ இந்த இடத்துல Q2/Wக்கு பதிலாக Q1 - Q2. இது பீட்டா. ரைட்டா? இப்போ பாரு. அப்போ இனிமேல் உங்ககிட்ட பீட்டா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் கேட்டாங்கன்னா Q2/Q1 - Q2. எனக்கு டேட்டா கண்டிப்பாக வேணும். பதில் சொல்லுங்கள். Q2 யாரோட ஹீட்டு? Q1 யாரோட ஹீட்டு? Q2 zinc. ஜிங்க்னு கொடுத்துருப்பாங்க. உங்கள் கொஷின் பேப்பரில் ஒருவேளை ரெஃப்ரிஜிரேட்டர்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதான் ஜிங்க். Qன்றது சோர்ஸோடது இல்லைனா சரௌண்டிங்ஸோடது. குழப்பிக்கூடாது. சரிங்க சார். ஈட்டாவுக்கும் பீட்டாவுக்கும் என்ன சார் சம்மந்தம்? ஒரு சூப்பரான விஷயம் வரப்போது பாரு. Q2 இருக்குல்ல மேலே, அதை வந்து Q1ஆல் டிவைட் பண்ணுறேன். கீழேயும் நான் என்ன பண்ணுறேன்னா Q1ஆல் டிவைட் பண்ணுறேன். கரெக்டு தானே? என்னோட விருப்பம். ரெண்டுத்துலேயும் மேலேயும் கீழேயும் Q1ஆல் டிவைட் பண்ணிட்டேன். இங்கே Q2/Q1 ஈக்குவல் டு 1 - Q2/Q1 எழுதலாமா? ஏன் இந்த ஈக்குவேஷன் நம்ம எப்படி எழுதலாம்? 1 - Q2/Q1 எழுதலாம். கரெக்டாக? 1 - Q2/Q1. ரைட் சொல்லுங்க. இந்த 1 - Q2/Q1 இருக்குல்ல, 1 - Q2/Q1 பதில் நான் என்ன எழுதலாம்? ஈட்டான்னு எழுதலாம். அப்போ Q2/Q1 ஈக்குவல் டு Q2/Q1 பை ஈட்டா. சரிங்க சார். 1 - Q2/Q1 ஈக்குவல் டு ஈட்டா. எனக்கு வெறும் Q2/Q1 மட்டும் வேணும்னா இந்த ஈட்டா அந்த பக்கம் வந்துடும். அதனால் 1 - ஈட்டா. ஸோ வாட் இஸ் த ரிலேஷன் பிட்வீன் பீட்டா அண்ட் ஈட்டான்னு பிரமாதமாக ஒரு கேள்வி கேட்பாங்க. இதை நீங்கள் அழகாக எழுதணும். மேலே இருக்கக்கூடிய Q2/Q1க்கு பதிலாக 1 - ஈட்டா பை ஈட்டா. ரெஃப்ரிஜிரேட்டருக்கும் ஹீட் என்ஜினுக்குமான சம்பந்தம் ரெண்டு பேருமே ஆப்போசிட் ரிவர்ஸ். ஆனால் ரெண்டுத்தையும் ரிலேட் பண்ணி ஒரு ஈக்குவேஷனை கொண்டு வராங்க. பீட்டா இஸ் நத்திங் தட் இஸ் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் 1 - ஈட்டா பை ஈட்டா. ஈட்டா யாரு? ஈட்டான்றது எஃபிஷியன்சி ஆஃப் ஹீட் என்ஜின். பீட்டா யாரு? கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் ரெஃப்ரிஜிரேட்டர்னு கவனமாக கற்றுக்கணும். அப்போ பீட்டா ஈக்குவல் டு 1 - ஈட்டா பை ஈட்டா. உங்கள் கொஷின் பேப்பரில் ஈட்டா கொடுத்து பீட்டா கேட்பாங்க, பீட்டா கொடுத்து ஈட்டா கேட்பாங்க. கரெக்டாக? பீட்டா கொடுத்துட்டு ஈட்டா கேட்பாங்க. ரைட். ஸோ இந்த ரெண்டு விஷயம்தான் ரொம்ப தெளிவாக நீங்கள் கற்றுக்கணும். என் கேள்விக்கெலாம் யாராவது பதில் சொல்ல ட்ரை பண்ணு. மற்றவங்க அப்சர்வ் பண்ணுங்கள். உனக்கு எந்த இடம் புரியலையோ சொல்லுங்கள் பார்க்க. நான் உனக்கு ஃபுல்லாக சொல்லலை, நான் கேட்குறது மட்டும் சொல்லுங்கள். ஹீட் என்ஜின் என்ன எதவா கன்வெர்ட் பண்ணுது? ஹீட்டை ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணுது. டேய் அப்படியே காதில் வாங்கடா. ஒரு டைம் படிச்சிருங்கடா, என்னோட சேர்ந்தே படிச்சிருங்க. ரெஃப்ரிஜிரேட்டர் எதவா பண்ணுது? சொல்லுங்க. ரெஃப்ரிஜிரேட்டர் வெரி குட். ஒர்க் பண்ணி ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுது. அந்த வார்த்தை தான் எதிர்பார்த்தேன். ஒர்க் டு ஹீட்டுன்னு சொல்லக்கூடாது, ஒர்க் பண்ணி ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுது. ரைட். இதில் சோர்ஸோட டெம்பரேச்சர் T1 கெல்வின் தான். இதுலேயும் சோர்ஸோடது T1 கெல்வின் தான். ஜிங்கோடது T2 கெல்வின். ஜிங்கோடது T2 கெல்வின். ஜிங்க்கு சோர்ஸ்ன்ற வார்த்தை மாறாது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே சோர்ஸ்ன்றது சரௌண்டிங்ஸ், ஜிங்க்ன்றது ரெஃப்ரிஜிரேட்டர். ரைட். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் யார் அப்படின்னா பெட்ரோல். இங்கே ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் யார் அப்படின்னா ஃப்ரீயான் கேஸ் அண்ட் அம்மோனியம் கேஸ். கரெக்டாக? இது இங்கே எஃபிஷியன்சிக்கு ஃபார்முலா 1 - Q2/Q1. எஃபிஷியன்சி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒர்க் டன் ஃபார்முலா Q1 - Q2. இங்கேயும் ஒர்க் டன் ஃபார்முலா Q1 டே ரெண்டுத்துக்கு நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஒர்க் டன் வந்து Q1 - Q2 தான். அப்போது எஃபிஷியன்சிக்கு ஒர்க் டன் பை இன்புட் Q1. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸு Q2ன்ற ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம் ஒர்க் பண்ணி. Q2ன்ற ஹீட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம் ஒர்க் பண்ணி. அப்போ இங்கே Q2/Wக்கு பதிலாக Q1 - Q2. கரெக்டாப்பா? அப்படியே விஷயத்தை புரிஞ்சுக்கோங்கடா. ஈட்டாவுக்கு Q1 - Q2/Q1, பீட்டாவுக்கு Q2/Q1 - Q2. நீ குழப்பிக்க கூடாதுன்றதுக்காக தான் ரெண்டு பேரும் தனித்தனியாக பக்கத்தில் எழுதி காட்டுறேன். ஈட்டா ஃபார்முலா தனியாக தெரியணும், பீட்டா ஃபார்முலா தனியாக தெரியணும். நீங்கள் மாற்றினீங்க, உங்கள் கதை முடிஞ்சுது. சோர்ஸ் யார், ஜிங்க் யாருன்றது உட்காந்து ஒரு டைம் நோட்டில் எழுதி பார்க்கணும். இந்த ரெண்டு கொஸ்டினை கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் வாட் இஸ் த ரிலேஷன் பிட்வீன் பீட்டா அண்ட் ஈட்டான்னு கேட்டாங்கன்னா 1 - ஈட்டா பை ஈட்டான்னு சூப்பராக கற்றுக்கணும். ரைட்டாப்பா? ரைட். பதில் சொல்லு. எங்கே யாருக்கு என்ன திருப்பி சொல்லணும், என்ன புரியலை? அப்படியே பார், ஸ்க்ரீனை பார். என்ன கேட்டாலும் நான் கற்றுக் கொடுக்குறேன். பட் நீ கேட்குறது உனக்கு புரியுதான்னு கரெக்டாக பார்த்துக்கோ. ப்ராப்ளம் சால்விங்கில் பீட்டா ஃபார்முலாவில் சம்மு, ஈட்டா ஃபார்முலாவில் சம்மு, பீட்டாவுக்கும் ஈட்டாவுக்கும் ரிலேஷனில் சம்மு, இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க.
அப்படியே டேட்டா நீ சப்ஸ்டியூட் பண்ண, உன் வேலையெல்லாம் 90% முடிச்சாச்சு. அதில் நம்பரை கொடுத்து சால்வ் பண்ணி ஆன்சர் போட வேண்டியது அது உன் பொறுப்பு. அது ரைட் பே. இப்போ டவுட் இருக்கா? அடுத்து போகலாமா இல்லை வேறு ஏதாவது பேசணுமா? அதில் பதில் சொல்லுங்கள். Clear, sir. ரைட் பே. ஸோ Clear, sir. Clear, sir. Clear. ரைட் பே. சரி பே. அடுத்தது எங்கே போகிறீங்க அப்படின்னா கார்னாட் என்ஜின். கவனமாக கற்றுக்கிட்டே வாங்க. கார்னாட் என்ஜினை தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். கார்னாட் என்ஜின்றது ஒரு ஐடியல் என்ஜின் பே. ஐடியல் என்ஜின் உனக்கு தெரியுமா? அப்படி ஒரு என்ஜின் இல்லை. ஒரு வேளை அந்த மாதிரி ஒரு என்ஜின் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் தான் நாளைக்கே உலக கோடீஸ்வரர்களில் ஃபஸ்ட்டாக வந்துடுவீங்க. சீரியஸாக விளையாட்டுக்கு சொல்லலை. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை சோர்ஸ் ஈஸியாக ஒரு விஷயத்தை செய்கிறது. கார்னாட் என்ஜின் 100% எஃபிஷியன்சி இருக்கக்கூடிய தியரிட்டிக்கல் என்ஜின் தான் கார்னாட் என்ஜின். கொஞ்சம் நல்லா கவனிங்க. கார்னாட் என்ஜின் சொன்னோடனே நல்லா புரிஞ்சுக்கோங்கடா, இது ஐடியல் என்ஜின். இந்த மாதிரி ஒரு என்ஜின் கிடையாது. ஆனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், இது தியரிட்டிக்கல் என்ஜின். என்னோட கற்பனை இது. இப்படி ஒரு என்ஜின் இருந்தால் நல்லா இருக்குமே, அதுதான் என்னோட கற்பனை. இப்படி ஒரு என்ஜின் இருந்தால் 100% எஃபிஷியன்சி கொடுக்குமே. பட் இதே என்ஜினை நான் கண்டுபிடிச்சா கூட சம் ப்ராக்டிக்கல் டிஃபிஷியன்சியால் 100% எஃபிஷியன்சி வராமல் ஒரு 95%, 96% இப்படி தான் கிடைக்கும். ஆனால் எனக்கு 100% எஃபிஷியன்சி கிடைக்காது. அப்போது கார்னாட் என்ஜின்றது ஒரு தியரிட்டிக்கல் என்ஜின், 100% எஃபிஷியன்சி கொடுக்குறது. சரிங்க சார், கார்னாட் என்ஜின் எப்படி சார் வேலை செய்யும்? முதல்ல நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கிறேன். கண்டெய்னரோட ரெண்டு பக்கம் மட்டும் கம்ப்ளீட்லி இன்சுலேட்டட். இந்த வார்த்தை புரியுதாடா? கம்ப்ளீட்லி இன்சுலேட்டட், முழுவதுமாக என்ன சொல்கிறது, தடை செய்யப்பட்ட பகுதின்ற மாதிரி கம்ப்ளீட்லி இன்சுலேட்டட். பாட்டம் கண்டக்டிங் சர்ஃபேஸ். உள்ளே போகலாம், வெளியில் வரலாம். ரைட்டா? இந்த இடத்துல வழக்கம் போல் ஒரு பிஸ்டன் ஒன்று வச்சுக்கிறேன். இதுதான் பிஸ்டன், மேலே இங்கே அழுத்துறது, இது பிஸ்டன். ரைட் சார். வழக்கம் போல் இதில் 1 மோல் கேஸ் எடுத்துக்கிறேன். இப்போ நான் எந்த டிஸ்டர்பும் பண்ணல. இனிஷியலாக அதோட ப்ரெஷர் P1, இனிஷியலாக அதோட வால்யூம் V1. நான் கீழே ஹீட் கொடுக்கல, மேலே கம்ப்ரெஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல. ப்ராசஸ்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு P1 V1. இந்த சிலிண்டர் இதோட ஃபுல்லாக இந்த ஸ்ட்ரக்சரோட ஃபுல் பேர் வந்து சிலிண்டர். இந்த சிலிண்டரை எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல நான் எங்கே வைக்க போகிறேன்னா சோர்ஸில் வைக்க போகிறேன். சோர்ஸ்ன்றது என்ன தெரியுமா? ஹீட்டாக இருக்கிற ஒரு இடம், T1 கெல்வின். அடுத்தது யாரை ஹெல்ப்பு கூப்பிட்றேன்னா ஒரு இன்சுலேட்டிங் ஸ்டாண்ட்னா ஹீட்டை உள்ளேயும் போகாது, வெளிலையும் வராது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய கொஷின் கேட்பேன், பதில் சொல்லிட்டே இருக்கணும். சின்ன விஷயம், உனக்கு தெரிஞ்ச விஷயம் தான், உனக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த கேள்வி, வேறு ஒன்றும் இல்லை. தெரியலனா கூட பரவாயில்ல, நான் கற்றுக் கொடுக்குறேன். பட் ட்ரை பண்ணுங்கள். ஜிங்க் வந்து T2 கெல்வின். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சோர்ஸ்ன்றது கொடுக்கறது, நிறைய ஹீட்டை கொடுக்கறது. ஜிங்க்ன்றது ஹீட்டை அக்செப்ட் பண்ணிக்கிறது. ரைட்டா? ஓகே. இப்போது நான் ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வைக்கிறேன்டா. என்ன நடக்கும்னு யாராவது உன்னோட கற்பனையில் சொல்லுங்கள் பார்க்கும். என்ன நடக்கும்? இது வந்து சோர்ஸ் வந்து நிறைய ஹீட்டை கொடுக்குது, இது வழியாக ஹீட்டு போகும். அப்புறம் என்ன நடக்கும்? சும்மா சொல்லுங்க பே. சார் வால்யூம் அதிகமாகும். சூப்பராக சொன்னேன். வால்யூம் அதிகமாகும், அதனால் ப்ரெஷர் கம்மியாகும். சூப்பராக சொன்னேன். அப்போது ப்ரெஷர் குறையும், வால்யூம் அதிகமாகும். அப்போ அப்படின்னா P1 V1லேருந்து எங்கே போகும்? P2 வீட்டுக்கு போகும். P1 V1லேருந்து P2 வீட்டுக்கு போகும். ரைட்டா? ஓகே. ஆமாம், ஹீட்டு உள்ளே போகுது இல்லை, ஹீட்டு உள்ளே என்ட்ராகுது. இந்த ப்ராசஸ் என்ன ப்ராசஸாக இருக்கும்? ஐசோதெர்மலாக இருக்குன்னு நினைக்கிறியா, அடிபயோட்டிக்காக இருக்குன்னு நினைக்கிறியா? ஐசோதெர்மல். ரைட், சூப்பராக சொல்லிட்டீங்க. ஐசோதெர்மல். இந்த இடத்துல பிஸ்டன் மேலே போகிறதுனால இது எக்ஸ்பான்ஷனா கம்ப்ரெஷனா? எக்ஸ்பான்ஷன். அப்போ முழுசாக சொல்லுனா ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன். இங்கே நடந்தது இல்லை, சோர்ஸில் வைக்கும்பொழுது முதலாக நடந்தது ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன். ரைட் பே. அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே எங்கே வச்சுருக்கீங்கன்னா இன்சுலேட்டர் ஸ்டாண்ட். செகண்ட் ஸ்டெப். இது ஃபஸ்ட் ஸ்டெப்டா. செகண்ட் ஸ்டெப்பு. இதோட டெம்பரேச்சர் இனிஷியலாக T1. ஆமாம், ஐசோதெர்மல்ன்றதுனால டெம்பரேச்சர் மாறும்னு நினைக்கிறீங்களா? மாறாது. அப்போ P1 V1 அப்போ T1 டெம்பரேச்சர் இருந்தது. P2 V2 அப்போ என்ன டெம்பரேச்சர் தான் இருக்கும்? T1. ரைட், சூப்பராக சொல்லிட்டீங்க. ரெண்டாவது ப்ராசஸ் இன்சுலேட்டட் ஸ்டாண்டில் வச்சுருக்கேன்.
ஹீட்டு உள்ளேயும் போகாது வெளியிலையும் வராது. டெல் கியூ 0. அதனால் செகண்ட் ஸ்டெப்பு அது என்ன ப்ராசஸ்? ஐசோதெர்மலா அடியபேட்டிக்கா? அடியபேட்டிக். சூப்பராக சொல்லிட்டீங்க, அடியபேட்டிக். பட் நான் டாபிக் உள்ளாரே போகல, உன்னை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது அந்த உள்ளே போய் நான் நடத்தும் போது உனக்கு 100% சூப்பராக புரியும். ஆனால் அதுக்கு உனக்கு இந்த இடம் புரியணும். இது வந்து அடியபேட்டிக் ப்ராசஸ். சரிங்க சார். ஏற்கனவே உள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜியால் இந்த பிஸ்டன் ரொம்ப கம்மியாக கொஞ்சமாக அப்படியே எக்ஸ்பாண்ட் ஆகும், கொஞ்சம் மேலே ஆகும். அப்போ ரெண்டாவது ப்ராசஸ் வந்து அடியபேட்டிக் எக்ஸ்பான்ஷன். வால்யூம் எங்கேருந்து எங்கடா போகும்? ப்ரெஷர் எங்கேருந்து எங்கே போகும்? இன்னும் கொஞ்சம் ரைஸ் ஆகிருக்கும். என்ன ஆயிருக்கும்? P2 V2லேருந்து P3 V3க்கு போகும். ஆனால் இப்போ டெம்பரேச்சர் என்ன ஆயிருக்கும் சொல்லுங்கள் பார்க்கும். இப்போ அடியபேட்டிக் ப்ராசஸில் டெம்பரேச்சர் மாறுமா மாறாதா? மாறும் சார். மாறும். அப்போ T1 டெம்பரேச்சர்லேருந்து எந்த டெம்பரேச்சருக்கு போயிருக்கும்? T2 டெம்பரேச்சருக்கு போயிருக்குமா? எஸ் சார். T2 டெம்பரேச்சருக்கு போயிருக்கும். பட் நல்லா காதில் வாங்க, ரெண்டாவது ப்ராசஸ் அடியபேட்டிக் எக்ஸ்பான்ஷன். ப்ரெஷரும் மாறும், வால்யூமும் மாறும், ஆனால் டெம்பரேச்சரும் மாறும். உனக்கு தான் தெரியும்ல, அடியபேட்டிக்னா டெல் கியூ மட்டும்தான் சார் 0. அடியபேட்டிக்னா டெல் கியூ மட்டும்தான் 0. அப்போது டெல் கியூ மட்டும் 0னா ப்ரெஷர், வால்யூம், டெம்பரேச்சர் மூணுமே மாறும். P1 P2 V2 T1லேருந்து P3 V3 T2க்கு போயிடும். சரி ரைட் சார், சூப்பராக சொல்லிட்டீங்க. மூணாவது ப்ராசஸ் உனக்கு புரியறதுக்காக ஒரே பேஜில் எழுதுறேன். மூணாவது கொண்டு வந்து இதை இங்கே வைக்கிறேன்டா, ஜிங்கில் வைக்கிறேன்டா. ஜிங்க்ன்றது ஹீட் அக்செப்ட் பண்ணுறது. அப்போ என்னடா நடக்கும்? ப்ரெஷர் அதிகமாகும் சார், வால்யூம் கம்மியாகும். ப்ரெஷர் அதிகமாகும், வால்யூம் கம்மியாகும். ஹீட்டு வெளியே போகிறதுனால இந்த ப்ராசஸோட பேர் சொல்லுங்கப்பா. ஹீட் உள்ளே போய் வெளில போனால் இந்த ப்ராசஸ்க்கு பேர் என்ன? ஐசோதெர்மல் கம்ப்ரஷன். அவ்வளோதான், அழகாக சொல்லிட்டேன். ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன். இப்போ மூணாவது நடக்கக்கூடிய இந்த ப்ராசஸோட பேர் ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன். அப்போது இப்போ ப்ரெஷர் எங்கடா போயிருக்கும்? ஆல்ரெடி P3 V3லேருந்து P4 V4 போயிருக்கும் சார். டெம்பரேச்சர் மாறுமா மாறாதா? மாறாது, மாறாது. ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனில் டெம்பரேச்சர் கண்டிப்பாக மாறி இருக்காது. டெம்பரேச்சர் கண்டிப்பாக மாறி இருக்காது. ரைட். திரும்ப ஜிங்கில் வச்சிட்டல மூணாவது. நாலாவது எடுத்துகிட்டு வந்து இன்சுலேட்டர் ஸ்டாண்டில் வச்சிடுறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 4th பாயிண்ட். நாலாவது வந்து இன்சுலேட்டர் ஸ்டாண்டில் வச்சிடுறேன். இப்போ இந்த ப்ராசஸ்க்கு பேர் Adiabatic compression. எக்ஸலன்ட் பா. அடியபேட்டிக் கம்ப்ரெஷன். அடியபேட்டிக் கம்ப்ரெஷன். இந்த அடியபேட்டிக் கம்ப்ரெஷன் நடக்கும்போது என்னெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? ப்ரெஷர், வால்யூம், டெம்பரேச்சர் மூணுமே மாறுமா? எஸ் சார். மூணுமே மாறுனா எங்கேருந்து எங்கே போகும்? ஏற்கனவே அது P4 V4ல் இருக்குது. P4 V4ல் இருக்குது. அங்கேருந்து எங்கே வரணும்? P5 V5. ஏய், திரும்ப ஒரிஜினலுக்கு வந்துடும். P1 V1. ஏன்னா இது ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ்ஸு. பாருங்கள், ஆரம்பிச்சதுக்கு திரும்ப வந்துருச்சா? எனர்ஜி லாஸ் எங்கேயும் இல்லை பாரு. நான் 100 ரூபா கொடுத்தேன், அப்படியே 100 ரூபாயும் திருப்பி வாங்கிட்டேன் பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு வைக்கும் பொழுது நான் 100 ரூபா கொடுத்தேன், இங்கே வரும்போது 120 ரூபாய் ஆயிடுச்சு. திரும்ப ஜிங்கில் வச்சதும் 100 ரூபாய் திருப்பி வாங்கிட்டேன். திரும்ப ஸ்டாண்டில் வைக்கும்போது அந்த 20 ரூபாயும் திருப்பி வாங்கிட்டேன். அப்போ 120 ரூபா கொடுத்தேன், 120 ரூபா வாங்கிட்டேன். அப்படின்னா இது என்ன ப்ராசஸ்ஸு? சைக்கிளிக் ப்ராசஸ்ஸு. நாலாவது எங்கே போகும்? P4 V4லேருந்து P1 V1க்கு போயிடும். அப்போ P4 V4ல் டெம்பரேச்சர் T2வாக இருந்தது, T1க்கு வந்துடும். அப்போ இந்த ப்ராசஸ் தான் சைக்கிளிக் ப்ராசஸ்ஸு. நான் இன்னமும் திரும்ப கார்னாட் என்ஜின் ஃபுல்லாக நடத்தலை, இப்போ தான் என்ட்ரு ஆக போகிறேன். இந்த ஐடியா வச்சுக்கோங்கடா. ஃபஸ்ட்டு நடந்தது ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன், ரெண்டாவது நடந்தது அடியபேட்டிக் எக்ஸ்பான்ஷன், மூணாவது நடந்தது ஜிங்கில் வைக்கும்பொழுது ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன், நாலாவது நடந்தது அடியபேட்டிக் கம்ப்ரெஷன். ஆரம்பித்த இடத்துக்கு திரும்ப வந்ததுனால இதுக்கு பேர் சைக்கிளிக் ப்ராசஸ். அதனால தான் இதை கார்னாட் சைக்கிள்னு கூப்பிடுவோம். ரைட்டா? ரைட் பை. ஸோ நான் டீச் பண்ண ஆரம்பிச்சுட்டா, இங்கே வாங்க. இது பிவி கிராஃப்டா. இது வந்து அந்த சிலிண்டர். இந்த இடம் வெல் இன்சுலேட்டட், பாட்டம் வந்து வெல் கண்டக்டர். ஃபஸ்ட் ஒன் வந்து சோர்ஸு T1 கெல்வின், ரெண்டாவது வந்து இன்சுலேட்டட் ஸ்டாண்டு, மூணாவது வந்து ஜிங்க்கு. ரைட்டா? இது வந்து T2 கெல்வின்னு. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்? இது ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்க போகிறோம். இனிஷியலாக இதில் 1 மோல் கேஸ் எடுத்துக்கிட்டு எவ்வளோ ப்ரெஷரில் இருக்குது? P1 V1 T1. அப்போது இந்த இடத்துல இருக்குது P1 V1, இங்கே T1 டெம்பரேச்சரில் இருக்குது. அப்போது இங்கே வச்ச பிறகு எங்கே போயிடுது? P2 V2க்கு போயிடுது. டெம்பரேச்சர் மாறல T1. அப்போது இங்கேருந்து வால்யூம் அதிகமாகுது, ப்ரெஷர் குறையுதாடா? தண்ணி வருதுமா? P1 V1
இப்போ என்ன நடக்குதுன்னா இங்கே ஹீட் ஆகும் மேலே போகும், அப்போ வால்யூம் அதிகமாகும். பாருங்கள் வால்யூம் அதிகமாகுதா, வால்யூம் அதிகமாகுதா, வால்யூம் அதிகமாகுதா, இங்கே இருந்த வால்யூம் இங்கே வந்துருச்சு, வால்யூம் அதிகமாகுது. ப்ரெஷர் என்ன ஆகுது, கம்மியாகுது. அப்போ இங்கே இருந்த ப்ரெஷர் இங்கே வந்துடுது, ப்ரெஷர் குறைஞ்சிருது. அப்போ இந்த இடத்துல ப்ரெஷர் எவ்வளோ, P2 சார், வால்யூம் எவ்வளோ, V2 சார், டெம்பரேச்சர் என்னடா மாறலை, T1. அப்போது இந்த இடத்துல நான் கொடுத்தது Q1 ஹீட் எனர்ஜியை கொடுத்தேன். இங்கே நடந்ததோட பேர் ஐசோ எக்ஸ்பான்ஷன். புரிஞ்சிச்சாப்ப? இப்போ அங்கேருந்து எங்கே வரீங்க அப்படின்னா கவனமாக கற்றுக்கேன். P2 V2ல இருக்கீங்க, இதை எடுத்துகிட்டு வந்து செகண்ட் ப்ராசஸ் ஜிங்கில் இது இன்சுலேட்டர் ஸ்டாண்டில் வச்சிடுறீங்க. அப்போது ப்ரெஷர் P3 ஆகிடும், வால்யூம் V3 ஆகிடும், டெம்பரேச்சர் T2 ஆகிடும். டெம்பரேச்சரும் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும் இங்கே வைக்கும்பொழுது, செகண்ட் டைம் வைக்கும்பொழுது. அப்போ என்ன நடந்திருக்குன்னா இங்கே இப்போ வால்யூம் இதுக்கு நேராக இருக்குது, இதுக்கு நேராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். பாருங்கள் இன்னும் கொஞ்சம் வால்யூம் இந்த இடத்துக்கு வந்துருன்னு வச்சுக்கோங்களேன், V3. நல்லா யோசிச்சு பாரு. இப்போ ஏற்கனவே வால்யூம் வந்து இந்த இடத்துல இருந்தது, இப்போ வால்யூம் வந்து இங்கே போயிடுச்சு, வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ரெஷர் என்ன ஆயிருக்கு, இன்னும் குறைஞ்சிருக்கு, P3. டெம்பரேச்சர் T2, டெம்பரேச்சர் மாறி இருக்கு. அப்போது இந்த இடத்துல நடந்தது என்னடா, அடியபேட்டிக் எக்ஸ்பான்ஷன். அடியபேட்டிக் எக்ஸ்பான்ஷன் ரொம்ப பொறுமையாக நடந்திருக்கு. ரைட் சார். மறுபடி தேர்ட் ப்ராசஸ், இந்த இடம் திரும்ப எடுத்துகிட்டு வந்து ஜிங்கில் வைக்கிறேன். எக்ஸஸ் ஆன ஹீட் எல்லாம் திரும்ப உள்ளே வந்துடும், ஜிங்க்குக்கு வந்துடும். அப்போ ப்ரெஷர் என்ன ஆகுது, P4 V4 மாறிடும். டெம்பரேச்சர் கண்டிப்பாக மாறாது. ஏன்டா டெம்பரேச்சர் மாறாதுன்னா அது என்ன ப்ராசஸ்ஸு, ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன், அதனால் டெம்பரேச்சர் மாறாது. இப்போ வால்யூம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க, ஜிங்கில் வச்சதுக்கப்புறம் வால்யூம் என்ன ஆகும், ப்ரெஷர் என்ன ஆகும், சொல்ல வால்யூம் குறையுமா, ப்ரெஷர் அதிகமாகுமா? பாருங்கள் என் கிராஃபோட கோடு பாருங்கள், தேர்ட் கிராஃப் பாருங்கள். வால்யூம் வந்து இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இனிஷியல் போயிடுச்சு, ப்ரெஷர் கீழே இருந்த ப்ரெஷர் மேலே ஏறிடுச்சு, அப்போ ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. அப்போ இந்த இடத்துல நான் என்ன எடுத்துக்கிறேன்னா V4 P4, டெம்பரேச்சர் T2. ரைட்டா? இந்த ப்ராசஸ்க்கு பேர் என்னென்னா Q2ன்ற ஹீட் எனர்ஜி அது வெளியில் ஜிங்கில் விட்டுருதுடா. Q2ன்ற ஹீட் எனர்ஜி அது ஜிங்கில் விட்டுருது. Q1ன்ற ஹீட் எனர்ஜி நான் இங்கே கொடுக்குறேன், Q2ன்ற ஹீட் எனர்ஜி அது வெளியில் விட்டுருது. மிஸ் போயிட்டு ஒரு நிமிஷம் மிஸ் போயிடுச்சு போல இருக்கு, குட்டி சத்தம் வந்துருச்சு. ரைட், இது Q2. Q2ன்ற ஹீட் எனர்ஜியை வெளியில் தள்ளிடும். அப்போ Q2ன்ற ஹீட் எனர்ஜியை வெளில தள்ளுதுன்னா இங்கே நடந்தது பேர் அடியபேட்டிக் ஐசோ கம்ப்ரெஷன். ஐசோ கம்ப்ரெஷன் இந்த தேர்ட் ப்ராசஸ். இது Q2ன்ற ஹீட் எனர்ஜி வெளில போயிடுது. ரைட்டா? V4 V4க்கு T4க்கு மாறுது. மறுபடியும் இந்த ஜிங்க்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நாலாவதாக எங்கே வைக்கிறேன், இங்கே வைக்கிறேன். நாலாவதாக இன்சுலேட்டர் ஸ்டாண்ட் மேலே வைக்கிறேன். இப்போ P4 V4லேருந்து அகைன் ஆரம்பித்த இடத்துக்கே திரும்ப வந்துடுது. இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும் பாரு சூப்பராக. P1 V1 அதே டெம்பரேச்சர் T1. ஏன்னா இங்கே நடந்தது என்னது, லாஸ்ட்டாக நடந்தது வந்து அடியபேட்டிக் கம்ப்ரெஷன். நாலாவது நடந்தது அடியபேட்டிக் கம்ப்ரெஷன். அப்போ இந்த ப்ராசஸ் ஆரம்பித்த இடத்துக்கே முடிஞ்சதுனால இதுக்கு பேர் சைக்ளிக் ப்ராசஸ். இந்த இடத்துல இனிஷியல் ஈக்குவல் டு ஃபைனல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கடா, சைக்ளிக் ப்ராசஸில் ΔU ஈக்குவல் டு 0ன்னு சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி கார்னாட் சைக்கிள்லையும் ΔU ஈக்குவல் டு 0ன்ற விஷயத்தை நீங்கள் கவனமாக கற்றுக்கணும். ரைட்டா? அவ்வளோதான்ப்பா விஷயமே. அதுக்கப்புறம் PV கிராஃபில் உங்களுக்கே தெரியும், ஏரியா கேல்குலேட் பண்ணிங்கன்னா அது ஒரு நிமிஷம் மரியாதை ஓடி போயிட்டு ஒரு நிமிஷம் ரைட். ஸோ ஒர்க் டன் எல்லாத்துக்கும் ஏரியா கேல்குலேட் பண்ணிங்கன்னா அதான் ஒர்க் டன் ஆகிடும். வழக்கம் போல் எஃபிஷியன்சி ஃபார்மில் எஃபிஷியன்சி உனக்கே தெரியும். எஃபிஷியன்சி நான் அவுட்புட் பை இன்புட்டு W/Q1. Wன்றது Q1 - Q2 Q1. ஏன்னா இது ஹீட் என்ஜின் தானே. ஹீட் என்ஜினோட ஒர்க் டன் என்ன, நான் Q1 கொடுத்தேன், Q2 அது வெளியில் தள்ளுது. அப்போ ஒர்க் டன் வந்து Q1 - Q2ன்னு கவனமாக கற்றுக்கணும். அப்போது இந்த இடத்துல 1 - Q2 Q1 இது எஃபிஷியன்சியோடது. அதுக்கப்புறம் வித் ரெஸ்பெக்ட் டு டெம்பரேச்சர் வச்சு சொல்லணும்னா அதுக்கு நீ கேட்டது 1 - எஃபிஷியன்சி ஈக்குவல் டு 1 - T2/T1 கவனமாக கற்றுக்கணும். ஏன்னா Q2 யாரோட ஹீட் எனர்ஜி, ஜிங்கோடது. அப்போ T2 யாரோட டெம்பரேச்சர், ஜிங்கோட டெம்பரேச்சர். Q1 யாரோட ஹீட் எனர்ஜி, சோர்ஸோட ஹீட் எனர்ஜி. T1 யாரோட டெம்பரேச்சர், ஜிங்கோடது. ஸோ அப்போ எஃபிஷியன்சி ஈக்குவல் டு 1 - T2/T1. ரைட்டா?
அப்போ கார்னாட் சைக்கிளில் என்னடா நடக்குது சார்? 2 ப்ராசஸ் நடக்குது, ஐசோதெர்மல் அடியபேட்டிக். அதில் ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன், ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன், அடியபேட்டிக் எக்ஸ்பான்ஷன், அடியபேட்டிக் கம்ப்ரெஷன். கரெக்டாக? எந்த இடத்துல டெம்பரேச்சர் மாறுது? எக்ஸ்பான்ஷன்லையும் கம்ப்ரெஷன்லையும் டெம்பரேச்சர் மாறாது. ஐசோ எக்ஸ்பான்ஷன், ஐசோ கம்ப்ரெஷனில் மாறாது. எங்கடா மாறும்? அடியபேட்டிக் எக்ஸ்பான்ஷன்லையும் அடியபேட்டிக் கம்ப்ரெஷன்லையும் டெம்பரேச்சர் மாறும். ரைட்டாப்பா? டேய் என்னடா அனுப்பி வச்சுருக்கேன் ஜோனத்தன்? ரைட் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். ஸோ இதில் என்னங்க சார் கார்னாட்டில் என்ன கொஷின் கேட்பாங்க? இந்த 2 ஃபார்முலா யூஸ் பண்ணி கொஷின் கேட்பாங்க. இப்போ 1 - Q2/Q1 இது கேட்பாங்க. இல்லை எஃபிஷியன்சி ஈக்குவல் டு 1 - T2/T1. அதே மாதிரி முக்கியமான விஷயம், பிவி கிராஃபில் ஏரியா கேல்குலேட் பண்ணிங்கன்னா அதுதான் ஒர்க்குன்றது கவனமாக தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? ஒரு சின்ன விஷயம் மட்டும், ஈட்டாவோட ஃபார்முலா 1 - Q2/Q1 இது ஹீட் என்ஜினோடது. பீட்டாவோட ஃபார்முலா Q2/W. முதல்ல இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளார இருக்கக்கூடிய ஹீட்டை ஒர்க் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். இதான் உனக்கு க்ளூ. பாரு, ஃப்ரிட்ஜுக்குள்ளார இருக்கக்கூடிய ஹீட்டு Q2 ஒர்க் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். அப்போ Q2/Q1 - Q2. ஈட்டா பீட்டா ரிலேஷனு பீட்டா ஈக்குவல் டு 1 - ஈட்டான்னு கவனமாக கற்றுக்கணும். ரைட்டாப்பா? ஸோ ஹீட் என்ஜின் பேசிட்டோம். ஒரு நிமிஷம் ரெக்கார்டர் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.